ஹாய் வணக்கம். நம்ம இன்றைக்கி எக்ஸ்பர்டைசர் அகாடமிக் தமிழ் சேனல் மூலமாக கற்றுக்க போகிற சாஃப்ட்வேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடோப் ஆடிஷனில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சவுண்ட் மிக்சிங் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு ட்ராக்கில் பர்டிகுலர் ஏரியாவில் எப்படி வந்துட்டு சவுண்டு வேல்யூ வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்துட்டு இந்த கிளாஸில் வந்துட்டு பார்க்க போகிறோம். அதே போல் பிஜிஎம்ஸ்லாம் எப்படி வந்துட்டு கட் பண்ணி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்துட்டு இந்த கிளாஸில் பார்ப்போம். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் அந்த சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நான் அந்த மியூசிக் ட்ராக்கை வந்துட்டு வச்சுக்க போகிறேன். ஸோ ஜஸ்ட்டு வச்சுக்குவோம். இப்போ வந்துட்டு நம்மளோட வாய்ஸ் ஓவர் வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது பேக்ரவுண்ட் மியூசிக்னால. அதில் வந்துட்டு நம்ம இதாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு சிச்சுவேஷன் மாறுது. ஹாப்பி மூட்லேருந்து ஒரு ஃபியர் மூடுக்கு வந்துட்டு மாறும்போது அந்த இடத்துல வந்துட்டு பேக்ரவுண்ட் வந்துட்டு நான் மியூசிக் வந்துட்டு மாற்றுறேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வருது. இப்போது எனக்கு என்னென்னா இந்த இடத்துல இந்த இடத்துல 2 ட்ராக் வந்துட்டு மிக்ஸ் ஆகி வருது எனக்கு. ஸோ அதனால் அந்த இடத்துல எனக்கு வாய்ஸ் ஓவர் வந்து தெளிவாக இருக்காது, என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ இந்த இடத்துல இனிமேல் தான் நான் வந்துட்டு முடிவு பண்ணணும் அந்த இடத்துல என்ன ட்ராக் வைக்கிறதுன்னு. ஸோ இதை வந்துட்டு நான் கொஞ்சம் நகர்த்திக்கிறேன். இப்போ வந்துட்டு கேட்டிங்கன்னா தெளிவாக இருக்கும். ஸோ அப்பயும் வந்துட்டு நமக்கு தெளிவாக இல்லை. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எதுவரையும் வந்துட்டு இதுவரையும் நான் அந்த ட்ராக்கை வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை வந்துட்டு நான் டெலீட் பண்ணிடுறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ட்ராக்கில் போய்ட்டு ஜஸ்ட்டு ஃபேட் இன் ஃபேட் அவுட் வந்துட்டு நான் கொடுக்க போகிறேன். இந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு மட்டும் வந்துட்டு நான் ஒரு ஃபேட் இன் ஃபேட் அவுட் வந்துட்டு நான் கொடுக்க போகிறேன். ஸோ அப்படி கொடுக்கும்போது எனக்கு வந்துட்டு அந்த ட்ராக் வந்துட்டு மிக்சிங் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அப்படியே அந்த மியூசிக் வந்துட்டு மாறுறது நமக்கு வந்துட்டு தெரியணும் கிளியராக. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இந்த ட்ராக்கை வந்துட்டு நம்ம கொஞ்சம் வந்துட்டு நம்ம அந்த இடத்துல ஆஃப் பண்ணணும்லவா. ஸோ அதுக்காக இந்த ட்ராக்கில் இந்த இடத்த வரையும் நான் கொஞ்சம் அதை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இப்படி தான் பண்ணணும். ஸோ எனக்கு வந்துட்டு இது அப்படியே ஃபேட் அவுட் ஆகிடும். இந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்துட்டு அதிகமாக தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு இந்த இடத்துல ஒரு மியூசிக் ட்ராக் வந்துட்டு நான் ஆட் பண்ணணும். பட் ஆனால் இந்த இடத்துல இந்த வாய்ஸ் ஓவர் வந்துட்டு கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்குல்லவா. இதை வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு கரெக்டாக அந்த ஏரியாவில் மட்டும் வந்துட்டு வாய்ஸை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னா, ஜஸ்ட்டு இந்த ட்ராக்கை செலக்ட் பண்ணிக்கிட்டு, இப்போது இந்த பர்டிகுலர் ட்ராக் நம்ம எதில் வந்துட்டு அந்த வாய்ஸ் ஓவர் இன்க்ரீஸ் பண்ணணுமோ அந்த ட்ராக்கை செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஏரியாவில் நம்ம இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடம். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த இடம் மட்டும் வந்துட்டு சவுண்டு வந்துட்டு கம்மியாக இருக்குல்லவா. ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஏரியா வந்துட்டு நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ எது வரையும் நமக்கு அந்த இது வேணுமோ அது வரையும் நம்ம வச்சுக்கிறோம். ஜஸ்ட்டு இது வரையும்
ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு வந்துட்டு அந்த ட்ராக் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்துட்டு நம்மளோட ட்ராக்கை வந்துட்டு ஜூம் பண்ணிவிட்டு இதை லைட்டாக நகர்த்தி வச்சுக்குவோம். கவலைப்படாதீங்க செல்லுங்களா, பழம் இங்கே தான் இருக்குது பாருங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். அம்மா வேண்டாம். ஸோ இந்த ஏரியா வந்துட்டு நமக்கு ட்ராக்கோட இதை வந்துட்டு பிடிச்சிடும், அது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. வேண்டாம், எங்களை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க. ஸோ இது வரையும் வந்துட்டு நம்மளை அந்த ட்ராக்கை வந்துட்டு கொஞ்சம் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட் இந்த டிபி வேல்யூ மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு அது ஈக்குவலாக வந்துடும். ஸோ அதுக்காக தான் அது. ஸோ இந்த ஏரியா அந்த அம்மா அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்னா இப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்துட்டு ஈக்குவலாக இருக்கும் எல்லாமே. கவலைப்படாதீங்க செல்லுங்களா, பழம் இங்கே தான் இருக்குது. ஸோ கரெக்டாக உங்களுக்கு வந்துட்டு ஸோ உங்களுக்கு வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்துட்டு அதில் மேட்ச் ஆகிடும். அதுக்கடுத்தது ஸோ ஸோ இந்த ஏரியா வந்துட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணலவா. ஸோ இந்த ஏரியாவும் கொஞ்சம் வந்துட்டு அந்த டிபி வந்துட்டு ஈக்குவலாக, அதாவது அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு வச்சுக்குவோம் கரெக்டாக. ஸோ அப்போ வந்துட்டு எல்லாமே மேட்ச் ஆகி வரும். ஸோ பர்ஃபெக்ட், அவ்வளோதான். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஜஸ்ட்டு இப்போ ட்ராக்குள்ளே வந்தேன்னா எனக்கு எந்த ஏரியா இன்க்ரீஸ் ஆகணுமோ அந்த ஏரியா வந்துட்டு எனக்கு இன்க்ரீஸ் ஆகி வந்திருக்கு. ஸோ எனக்கு வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்துட்டு ஸோ அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்துட்டு இதை ஓவர் கம் பண்ணக்கூடாது. வாய்ஸ் ஓவர் வந்துட்டு தெளிவாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஃபீலான மியூசிக் வந்துட்டு அடுத்த ட்ராக்கில் வந்துட்டு நம்ம கொடுப்போம். ஸோ இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட். இந்த வீடியோ டியூட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பர்டைசர் அகாடமிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. தேங்க்யூ, பாய் பாய்.